ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். புரட்டாசி மாதம் பிறக்க போகுது, அதனால் சாமி ரூமை சுத்தம் பண்ணலாம். இப்போ இந்த பேப்பர்லாம் பாருங்கள், என்னதான் இருந்தாலும் சாம்பிராணி இதெல்லாம் போடும்போது தூசி தெறிக்குது இல்லையா? அதனால் பேப்பர்லாம் மாற்றிட்டு நல்ல சாமியெல்லாம் தொடச்சி எடுத்து மஞ்சள் குங்குமம் வச்சு விளக்கு எல்லாம் விளக்கி சுத்தம் பண்ணலான் இருக்கேன். இப்போ விளக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் ஃபஸ்ட்டு விளக்குறதுக்கு வச்சுட்டு எல்லா சாமியும் எடுத்துட்டு பேப்பர் மாற்றலாம். பாருங்க, இப்போ சின்ன சாமிங்களெல்லாம் எடுத்துட்டேன். பெரிய சாமியை, இந்த சாமியெலாம் கம்பியை விட்டு கலட்டுறது ரொம்ப கஷ்டம், அதனால் நான் இதுலேயே வச்சு தான் துடைக்கணும். இப்போ இந்த தண்ணியில் இந்த லிக்விடு ஒரு 4 ட்ராப் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ ஒரு துணி வச்சு துடைக்கணும். பாருங்க, இந்த மாதிரி துடைச்சிட்டு உடனே சாதாரண துணி வச்சு துடைக்கணும். கீழே மரத்துல எல்லாம் தண்ணி பட்டால் வீணாக போயிடும். உடனே துடைக்கணும். ரொம்ப ட்ரையாக வச்சுக்கிட்டு தான் துடைக்கணும். துடைச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்க. ஈரம் காயறதுக்குள்ள இந்த மாதிரி வேற டவல், காஞ்ச டவல் வச்சு உடனே துடைச்சிருங்க, இல்லாட்டி இந்த மரம் வீணாக போயிடும். பாருங்க, ஈரம் இருக்கக்கூடாது. அவ்வளோ காசு கொடுத்து செஞ்சது வீணாக போயிடும். அதனால் இந்த மாதிரி துடைச்சிடணும். பாருங்க, மேலே உள்ள எல்லா சாமியும் கழட்டி தொடச்சி காஞ்ச துணியும் வச்சு நல்லா தொடச்சிட்டேன். இப்போ பளிச்சுன்னு இருக்கு பாருங்க. இப்போ காயட்டும், பேப்பர் மாற்றுவோம். சின்ன சின்ன சாமிங்களை தொடச்சி எடுக்கலாம். பேப்பர் மாற்றி எல்லாம் தொடச்சி வச்சுருக்கேன். கீழே உள்ள சின்ன சின்ன பித்தளை சாமிகள்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே புளியில் ஊற வச்சுருக்கேன். இனிமே தான் அதெல்லாம் விளக்கி மஞ்சள் குங்குமம் வைக்கணும். வச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்க. சாமி ரூம் பேப்பர்லாம் மாற்றி விளக்கு எல்லாமே விளக்கி பாருங்க ஏற்றி வச்சுருக்கேன். இந்த பித்தளை சாமிங்களை பூரா என்ன பண்ணேன்னா, ஒரு வாளியில் புளியை ஊற வச்சு அதில் இதை போட்டுட்டேன். ஒரு 2 மணி நேரம் கழித்து லெமன் தோலை வச்சு தேய்ச்சேன். பளிச்சுன்னு ஆயிடுச்சு சாமி. இந்த மாதிரி பண்ணுங்க நீங்களும். ஃபுல்லாகவே தொடச்சி எல்லா சாமிக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு எல்லாம் சுத்தம் பண்ணி விளக்கி எல்லாமே பேப்பர் மாற்றி சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ விளக்கேற்றலாம். புரட்டாசி மாதம் பிறக்க போகுது, அதனால் பூஜை ரூமை இன்னைக்கு சுத்தம் பண்ணியாச்சு, விளக்கேற்றியாச்சு. பூக்கார் வரல, அதனால இன்னைக்கு பூ போடலை. நாளைக்கு காலைல தான் வருவார். இந்த பூஜை ரூம் சுத்தம் பண்ணுறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.